கைஸ் நீங்கள் ஆல்ரெடி தமிழ் டேட்டிலே பார்த்துருப்பீங்க. நம்ம பேக்யார்டு ஃபார்முக்கு புதுசாக வாங்கோலி வாங்கியிருக்கோம். மொத்தம் ஒரு பேர் வாங்கியிருக்கோம். இன்னும் அந்த அன்றைக்கி பாருங்கள், நம்ம சின்னதாக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது நம்ம எவ்வளோக்கு வாங்கியிருப்போம்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு வாங்கினா ஒருத்துன்னு சொல்லுங்கள். நான் இதோட ரேட்டு நான் வீடியோக்கு இடையில சொல்கிறேன். கைஸ் அப்புறம் நம்ம புதுசாக நம்ம பேக்யார்டு ஃபார்முக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நம்மளோட கோழி குஞ்சு இப்போ தான் வாங்கினோம். அப்புறம் வாத்தெலாம் இருக்குது, வாத்தெலாம் இப்போ தான் வாங்கினோம். அப்புறம் நம்ம புறா மீன்லாம் இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினோம். ரீசெண்டாக நம்ம நிறைய பேர் வாங்கியிருக்கோம். இப்போ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம மழை காலத்தில் எந்த புறாங்கிற பாருங்க எந்த பெட்ஸுமே வாங்கி வளர்க்க மாட்டோம். நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்துலேயே நம்ம நிறைய இதை வாங்கி விட்டுருக்கோம். நான் எதனால மழை காலம் வரும் எல்லாத்தையும் கொடுத்துருவோம்னா, அடிக்கடி மழை பெய்யறதுனால நிறைய இதுக்கு நோய் வந்துடும். அதனால முக்கியமாக நம்மளோட வாங்கோலிக்கெலாம் மழை காலத்தில் நிறைய நோய் வரும். அதனால நான் மழை காலத்தில் வாங்கோலி தான் வாங்கவும் மாட்டோம். ஆனால் நான் வாங்கோலி வந்து நிறைய நாள் நான் எல்லா இடத்துலையும் கேட்டுகிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்லை. இப்போ தான் போட்டிருந்தாங்க, அதோட நான் வாங்கோலி வாங்கிட்டு வந்துட்டேன். இது நான் எங்கே வாங்கினேன் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாத்து வாங்கினோம்னா அந்த இடத்துல நம்மளோட வாங்கோலியை வாங்கியிருந்தோம். நான் கூட உங்களுக்கு வாத்து வாங்கின வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன். வாங்கோலி அங்கே பக்கத்துலேயே போட்டிருந்தாங்க, அங்கே தான் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இதுக்கு ஒரு கேஜ் ஒன்று ரெடி பண்ணோம்னா, இருக்கிற எல்லா கேஜுமே இப்போ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இருங்க அவங்க காமிக்கிறேன். உள்ளே இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள். இந்த கேஜ் சும்மா தான் இருக்குது, ஆனால் உள்ளே வந்து எப்படி கிடக்குன்னு பாருங்கள். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு நம்மளோட வாங்கோலி உள்ளே விடணும். மேலாம் எல்லா ஜாமான்லையும் எடுத்து ஒழுங்கு பண்ணணும். ஒழுங்கு பண்ணிட்டு தான் நம்மளோட வாங்கோலி விடணும் உள்ள. இங்கே பாருங்கள், இன்னும் நம்ம உள்ளே போய் காமிக்கிறோம். அங்கே மேலே ஒரு கோழி நிற்கிது பாருங்களேன். இது நம்ம வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 வாரம் 2 வாரத்துக்கு ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் இது பழகவே இல்லை. எப்போ பார்த்தாலும் இது மேலே தான் ஏறி நிற்கிது. இதுக்கு இற போட மட்டும் வந்து இற வந்து சாப்பிட்டு அப்புறம் தண்ணியை குடிச்சு மறுபடியும் மேலே போய் நின்றுக்கிறோம். இது என்னென்ன தெரில, எனக்கு கீழே தள்ளிவிடும். ஒரு நேரத்தில் அதுவாக மேலே ஏறிட்டு பாருங்க, ஏறிச்சு பாருங்க. எல்லா கோழியும் கொத்து வருது. அதை போக பழகிடும், பார்ப்போம். நம்மளோட டில்லியும் ரோலக்ஸும் இறக்கத்துக்கு இருக்காங்க நின்றுக்கிட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் வாங்கோலி விளக்குறேன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதோட ரேட்டையும் நான் சொல்லிடுறேன். இதோட ரேட் எவ்வளோன்னா, ஒரு பேர் 700 rupees வாங்கிட்டு வந்தேன். ஒருத்தர் என்னன்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்னமோ இது ஓகே மாதிரி தெரியுது. ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கோலி வாங்கி வளர்த்துருக்கோம். நாங்கள் எப்பயுமே வருஷம் ஒரு பேர் வாங்கோலி வாங்கிடுவோம். அப்போல்லாம் வாங்கும் போது இதை விட சிறுசாக தான் வாங்குவோம். இதுக்கு பாதி அளவு தான் இருக்கும். அதுவே ஒரு பேர் 600 rupees சொல்லுவாங்க. இப்போ பெருசாக உள்ளதே நம்மளுக்கு ஒரு பேர் 700 rupees தந்திருக்காங்க. எனக்கு என்னமோ ஓகே மாதிரியே தெரியுது. அவங்க 900 rupees சொன்னாங்க, நம்மளுக்கு குறைச்சி 700 rupees தந்திருக்காங்க. இது கூடிய சீக்கிரம் கேஜ் ரெடி பண்ணணும். இப்போ எனக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால டைம் இருக்க மாட்டேங்குது. லீவ் அப்போ தான் நம்ம கேஜ் ரெடி பண்ணணும். நான் கேஜ் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். சரி வாங்க, நம்மளோட உள்ள நிற்கிற பொண்டாங்களையும் வெளியே திறந்து விட்டுருவோம். பார்ப்போம், அதோட ரியாக்ஷன் பார்ப்போம். சண்டை ஓடுதா இல்லை ஒன்றா தான் நிற்கிதான்னு பார்ப்போம். இது சண்டை ஓடாமல் ஒன்றாவே நின்றுச்சுன்னா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாவே விட்டுறலாம். அப்படி சண்டை ஓடுச்சுன்னா நம்ம கன்ஃபார்ம் வந்து அந்த கேஜை ரெடி பண்ணணும். பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. ஒரு ரியாக்ஷனே காணும். அது பாட்டு தனியாக நிற்கிது, இது இந்த குரூப் தனியாக நிற்கிது பாருங்க. கேஷ் இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி உள்ள கிளிப்லாம் நான் நேற்று ஈவினிங் போல தான் எடுத்தேன். எல்லா கோழியும் நான் உள்ளே பற்றிட்டேன். நம்மளோட வாங்கோலையும் சேர்த்து உள்ளே பற்றிட்டேன். சண்டை ஓடுதா இல்லைன்னு பார்க்கறதுக்கு நான் எல்லாத்தையும் உள்ளே பற்றிட்டேன். இப்போ பார்த்தா கடைசியில் சண்டையை ஓடுற எல்லாம் ஒன்றாவது நிற்கிது. வாங்கோலியை பாருங்க, அதை பார்த்தா தனியாக நிற்கும். பழகிடுவது எங்கே நிற்கின்னு தெரியலையே. வாங்க நம்ம உள்ளே போயிடும். நான் சண்டை ஓடுதா இல்லைன்னு பார்க்கறதுக்கா உள்ளே பார்த்திட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்த்தேன். ஈவினிங்லேருந்து மார்னிங் வரை வெயிட் பண்ணி பார்த்தேன். கடைசி வரை சண்டையை ஓடலை, எல்லாம் ஒன்றா நிற்கிது. இன்னும் எதுக்குமே ஃபுட்டு வைக்கணும். நான் நிற்கிது பாருங்க, வால் மட்டும் தெரியும் உங்களுக்கு. ஒன்று நிற்கிது, இன்னொன்று உள்ளது நிற்கிது நினைக்கிறேன். இன்னொன்று உள்ளது இருந்தால் நிற்கிது பாருங்க, உள்ளவே படுத்துருச்சு. போக எல்லாம் ஒன்றா ஆயிரும். நல்ல வேலை சண்டை விடாமல் இருக்குது. அப்புறம் நம்ம இந்த கேஜை க்ளீன் பண்ணி நம்மளோட வாத்தையும் கோழி குஞ்சையும் உள்ளே விடணும். பாப்பா நம்ம கூடிய சீக்கிரம் க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நேற்று ஈவினிங்லாம் பார்த்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து யாரெல்லாம் சாப்பிட்டாங்க. ஆனால் லைட்டாக அதுக்கு பயம் இருக்குது. அதெல்லாம் போக சரியாக வந்துடும். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் ஆன் பண்ணிடுங்க. அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.